திருச்சிற்றம்பலம். திருக்கோயில் பல போகின்றேன், விரதங்கள் இருக்கின்றேன், பூஜைகள் செய்கின்றேன், ஆனால் என் வேண்டுதல் நிறைவேறவே இல்லை என பலர் புலம்புவதை பார்த்து இருப்போம். இவர்களில் இன்னும் சிலரோ ஒருபடி மேலே போய் கடவுளும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற முடிவுக்கும் வருவார்கள். உண்மையில் இறைவனிடம் நாம் முறையிட வேண்டியதோ வேண்டிக் கொள்ளவோ அவசியம் இல்லை. நம் எண்ணத்தை அறியும் ஆற்றலும் பேரறிவும் இறைவனுக்கு உண்டு. நமக்கு என்ன, எப்போது, எது தேவை என்பதை இறைவன் நன்கு அறிவான். உலக உயிர்களாகிய நாம் செய்ய வேண்டியது அவனை சரணாகதி அடைவதே. இறைவனிடம் நம்மை ஒப்படைத்து விட வேண்டும். நன்மையோ தீமையோ எதுவரினும் அவனே பொறுப்பு எனும் தன்மையில் பக்தி செலுத்தும் பக்குவம் நமக்கு வர வேண்டும். அப்பக்குவம் வந்துவிட்டால் நமக்கு மிக அருகில் இறைவன் இருப்பான் என்பது நிதர்சனமான உண்மை. அருளாளர்கள் சரணாகதி தத்துவத்தை சுட்டிக்காட்டி பாடிய வரிகள் பல உண்டு. விற்றுக்கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன், கீழார் கோவணமும் திருநீரு மெய்ப்பூசி உன் தாளே வந்தடைந்தேன் தலைவா என ஏற்றுக்கொள் நீ என நம்பிகள் பெருமானும், என் செயலால் ஆவது ஒன்றில்லை தெய்வமே, இனி எல்லாம் நின் செயல் என்று உணரப்பெற்றேன் என பட்டினத்தாரும், நன்றே வருகினும் தீதே வரினும் நானோ இதற்கு நாயகமே என மணிவாசகப் பெருமானும், நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை, உனக்கே பரம் எனக்கு உள்ளவெல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலை இமவான் பெற்ற கோமளமே என அபிராமிப்பட்டரும் சரணாகதி தத்துவத்தில் அதி அற்புதமாக பாடியுள்ளதை நாம் காணலாம். என்ற இந்த பதிவை, இந்த சரணாகதி பக்தி என்ற பதிவை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது அழகம்மை சுவாமிநாதன். ஹாப்பி மார்னிங்.